வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஎம்எஸ் இன்ஸ்பெக்ஷன் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஓஎம்எஸ்க்கு எக்ஸ்பென்ஷன் அதோடைய அர்த்தம் என்ன, அதோடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிலேட்டரி மானிட்டரிங் சிஸ்டம். என்னடா ஆசிலேட்டரி மானிட்டரிங் சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் என்னென்னு கேட்கலாம். ஸோ இந்த ஆசிலேட்டரி மானிட்டரிங் சிஸ்டம் எதுக்காக, இந்த இன்ஸ்பெக்ஷன் எதுக்காக பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா தண்டவாளத்தில் போகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு இரும்பு வீல். இந்த இரும்பு வீல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு தண்டவாளத்து மேலே மூவ் ஆகுது. ஸோ செட்டின் ஸ்பீடு ரீச் ஆன அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வேகத்தை அடைஞ்சோன்னே என்ன ஆகும் அப்படின்னா, ட்ரெயினில் அந்த ட்ரெயின் வீல்ஸுக்கும் அந்த தண்டவாளத்துக்கும் நடுவில் லைட்டாக ஃப்ரிக்ஷன் கிடைக்காம என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு மாதிரி அந்த வீல் வந்து தண்டவாளத்தில் ஆசிலேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை வாப்ளிங் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது ஊசலாட்டம். அதாவது ஒரு ட்ரெயின் ஒரு 100 km/h அந்த ஒரு ஐசிஎஃப் போச்சுன்னா 110 km/h ரீச் ஆனோன்னா ஒரு மாதிரி கஜகஜன்னு ஷேக் ஆக ஆரம்பிச்சிடும். இதுவே எல்ஹெச்பி அப்படிங்கிற பட்சத்தில் அது 180க்கு மேலே போகும்போது பயங்கர வைப்ரேஷனை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த ஒரு ஆசிலேஷன்ஸ் அந்த தண்டவாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஊசலாட்டம் ஆட வைக்கும். இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிலேட்டரி மானிட்டரிங் சிஸ்டம்னு ஒன்று வச்சு வருஷத்தில் 3 or 2 times வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அந்த தண்டவாளம் அந்த குறிப்பிட்ட அந்த ரீஜனில் அந்த தண்டவாளம் சரியாக இருக்கா, அந்த ஏரியாவில் வந்து ட்ரெயின் இவ்வளோ ஸ்பீடில் ரன் பண்ணலாமா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுவாங்க. ஸோ ரெக்கார்ட் பண்ணி அந்த இடத்துல ஏதாச்சும் ரெக்டிஃபை பண்ணணும்னாலும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மேற்கொண்டு ரெக்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆசிலேஷனுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஹண்டிங் ஆசிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பேர்லேயே தெரியும் ஹண்டிங் அப்படிங்கிறது வேட்டையாடுறது அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த ஹண்டிங் ஆசிலேஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதை பற்றி மேற்கொண்டு தெரிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இந்த ஹண்டிங் ஆசிலேஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ முன்னாடி சொன்னேன் அந்த ட்ரெயின் வந்து குறிப்பிட்ட ஸ்பீடு அடைஞ்சோன்னே அந்த வீல் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்டவாளம் ரயிலில் வந்து ஒரு மாதிரி ஆசிலேட் ஆக ஆரம்பிக்கணும். ஸோ இந்த ஆசிலேஷனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் ட்ரெயினே டீரைல்மெண்ட், அதாவது தொடர் வண்டியை வந்து பார்த்திங்கன்னா தரம்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரினா அந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த ஓஎம்எஸ் இன்ஸ்பெக்ஷன் நடத்துகிறாங்க. ஸோ இது நடத்துறதுனால பேசஞ்சர் சேஃப்டி, அப்புறம் வந்து ரயில் டிராஃபிக் பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்காக தான் இந்த ஒரு முன்னேற்பாடுகள் எல்லாம். ஸோ இதனால தான் இயர்லி 2 or 3 times வந்து பார்த்திங்கன்னா ஓஎம்எஸ் இன்ஸ்பெக்ஷன் நடத்துவாங்க. ஸோ இந்த இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற இன்ஸ்பெக்ஷன் என்ன இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஈரோடு-மண்டபம் ஓஎம்எஸ் இன்ஸ்பெக்ஷன். ஓஎம்எஸ் இன்ஸ்பெக்ஷனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் அந்த ஷெடியூல் இருந்தால் நான் வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் போடுறேன். இப்போ வந்து இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா எப்போ சரியாக சிவகங்கை கிராஸ் பண்ணுச்சு அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ தம்பி சிவகங்கையை சரியாக 2:02க்கு வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி சிவகங்கையில் இருக்கிற மேலவாணியங்குடி பக்கத்தில் இருக்கிற இந்திரா நகர் ரயில்வே கேட்டை சரியாக 2 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பண்ணிச்சு. என்றைக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா 22 மார்ச் 2023 அப்போ, அதாவது தெலுங்கு வருஷ பிறப்பு அன்னைக்கு. இப்போ இந்த பதிவை பார்த்து நீங்களும் மகிழ்ச்சி அடைங்க. கடைசி வரைக்கும் இந்த பதிவை பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.